வணக்கம். நான் டாக்டர் மிருதுளா குணசேகரன், நேச்சுரல் ஹெல்த் கன்சல்டன்ட், யோகா மற்றும் இயற்கை மருத்துவ ஆலோசகர். இன்னைக்கு இந்த பதிவில் சளி மற்றும் இருமலுக்கு நேச்சுரோபதியில் என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்குது, எப்படி அடிக்கடி சளி பிடிக்காமல் இருமல் வராமல் தடுக்கலாம் நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட் யூஸ் பண்ணி அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை உடனுக்குடனே பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேச்சுரோபதியில் சளி மற்றும் இருமலுக்கு என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்குது, எப்படியெல்லாம் இதை நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட் செஞ்சு சரி பண்ணலாம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல நேச்சுரோபதி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது நேச்சுரோபதி அப்படிங்கிறது என்னென்னா, அலோபதி போலவே 5 ஆண்டு படிப்பு. நம் நாட்டில் ஆயுஷ் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இயங்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே தெரியும். நம்ம அடிக்கடி ஆயுஷ் அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம். இதில் ஆயுஷ் அப்படிங்கிறது என்னென்னா, ஏங்கிறது ஆயுர்வேதா, ஒய்ங்கிறது யோகா அண்ட் நேச்சுரோபதி, யூங்கிறது யுனானி, எஸ்னா சித்தா, ஹெச்னா ஹோமியோபதி. இதில் ஒய்ங்கிறது யோகான்னு எல்லாருக்குமே தெரியும். அதில் யோகா அண்ட் நேச்சுரோபதி இன்க்ளூடட் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. சரி, இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஆயுஷ் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் அலோபதி போலவே ஒரு தனி டிபார்ட்மெண்ட். இதில் நம்மளுடைய இந்திய பாரம்பரிய மருத்துவ முறைகள் எல்லாமே உள்ளடக்கிறது தான் இந்த ஆயுஷ் டிபார்ட்மெண்ட். அதில் ஒய்ங்கிறது யோகா அண்ட் நேச்சுரோபதி. இந்த நேச்சுரோபதியும் அலோபதி போலவே எம்பிபிஎஸ் போலவே 5 ஆண்டுகள் படிக்கணும். இதில் என்னெல்லாம் சொல்லி தருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எம்பிபிஎஸ் படிப்பில் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே படிப்பாங்க. ஆனால் இதில் ட்ரீட்மெண்ட் முறை மட்டும் வேறு. அதாவது சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதா இதுக்கெல்லாம் எப்படி ஒரு தனித்தனியான ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ்லாம் இருக்கோ அதே போல் நேச்சுரோபதிக்குமே சில பிரின்சிபல்ஸ் இருக்குது. அந்த பிரின்சிபல்ஸை யூஸ் பண்ணி ட்ரீட் பண்ணுவோம். அதுதான் நேச்சுரோபதி அப்படிங்கிறது. சரி, நேச்சுரோபதி படி ஒரு உடலுக்கு நோய் ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நச்சு பொருட்கள் அதிகமாக சேர்றது அப்படிங்கிறது தான் நேச்சுரோபதியோட அடிப்படையான கோட்பாடு. அதாவது அக்குமுலேஷன் ஆஃப் டாக்ஸின்ஸ். நம்ம உடம்புல நச்சு பொருட்கள் அதிகமாக சேரும் பொழுது நம்ம உடலில் தன்னைத்தானே சரிப்படுத்தி கொள்ள முடியாது. ஒரு உடலானது நச்சு பொருட்கள் இன்றியும் அந்த உடலுக்கு தேவையான நியூட்ரியன்ட் சத்து பொருட்கள் எல்லாமே இருக்கும் பொழுது அந்த உடலானது தன்னைத்தானே சரிப்படுத்தி கொள்ளும் அப்படிங்கிறது தான் நேச்சுரோபதியோட மிக முக்கியமான கோட்பாடு. சரி, நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட் படி சளி, இருமல் எப்படியெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து இதை வராமல் தடுத்துக்கலாம் அப்படின்றதை பார்ப்போம். சரி, ஒருத்தங்களுக்கு சளி ஏன் அடிக்கடி பிடிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம்ம மூக்கிலேயோ அல்லது உடல்லையோ ஒரு தூசி அல்லது கிருமி ஏதாவது உடலுக்கு தேவையில்லாத ஒரு நச்சுப்பொருள் மூக்கின் வழியாக போகும்போது நம்ம உடலானது என்ன பண்ணுன்னா, அந்த கிருமியவோ அந்த தூசியவோ அந்த நச்சுப்பொருளையோ வெளியேற்றணும் அப்படின்றதுக்காக உடலில் இருக்க வெள்ளை அணுக்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு கபம் சளியாக உருவாகி அதை நம்ம தும்மலாவோ இருமலாவோ வெளிப்படுத்தும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம ரோட்டில் நடந்துகிட்டே போயிட்டு இருக்கும்பொழுது ஏதாவது ஒரு தூசி படும்போது நம்ம தும்புவோம். சரிங்களா? இது ஏன் அப்படின்னா, அந்த தூசி உடலுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக, அந்த தூசி உடல்லேருந்து வெளியேற்றணும் அப்படின்றதுக்காக சளியை உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணி நம்ம உடம்பானது வெளியேற்றுது. இப்போ தொண்டையில் இருக்கிற கிருமியவோ அல்லது நச்சு பொருளையோ அல்லது வேறு ஏதாவது அழுக்குகளையோ கபமாக உருவாக்கி அந்த இருமெல்லாம் வெளியேற்றி அந்த கபத்தின் மூலயமா அந்த கிருமியை வெளியேற்றும். இதற்காக தான் ஒரு உடலுக்கு சளி அல்லது இருமல் வருது. அப்போ இந்த சளிக்கு இருமலுக்கு நாம் ஏதாவது ஒரு மாத்திரையை போட்டு அந்த சளியும் இருமலையும் தடுக்க நினைக்கும் போது அந்த கிருமியோ அல்லது அந்த நச்சு பொருளோ அல்லது அந்த தூசியோ நம்ம உடல்லையே தங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? சளிக்கோ இருமலுக்கோ அடிக்கடி மாத்திரை மருந்துகள் எடுக்கிறத தவிர்க்கலாம். சரி, அப்போது ஒரு குழந்தை பார்த்திங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்கிறது, அடிக்கடி இருமல் வரும் ஒரு சில குழந்தைங்களுக்கு. அது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, உடலில் அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம், அல்லது அவங்க உடம்புல நச்சு பொருட்கள் அதிகமாக இருக்கிறது காரணமாக இருக்கலாம். இல்லைன்னா அந்த நோய் எதிர்ப்பு செல்கள் அப்படின்னு சொன்னல, அந்த நோய் எதிர்ப்பு செல்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு தேவையான சத்துக்கள் சிலது இருக்குது, நியூட்ரியன்ட்ஸ் இருக்குது. அந்த நியூட்ரியன்ட்ஸ் எல்லாமே ஒரு குழந்தைக்கோ ஒரு மனிதனுக்கோ கம்மியாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு அடிக்கடி சளியும் இருமலும் பிடிக்கும். சரி, அப்போது
இதை எப்படி சரி செய்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நோயை தீர்க்கணும் அப்படின்னா அதற்கு அடிப்படையான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சரி, அப்போ ஒருத்தங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறது, இருமல் வருது அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம் வயிற்றில் உள்ள அழுக்கு, அதாவது கான்ஸ்டிபேஷன். ஒருத்தங்களுக்கு க்ரானிக்காக கான்ஸ்டிபேஷன் இருக்குது, அவங்க வந்து மோஷனே போகல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அக்குபஞ்சர் தியரி படி லார்ஜ் இன்டெஸ்டைன் பெருங்குடலும் லங்குனா என்ன, நுரையீரல், இது ரெண்டுமே கனெக்டட். லார்ஜ் இன்டெஸ்டைனில் ஏதாவது நச்சு பொருள் இருந்ததுன்னா அது நுரையீரலை பாதிக்கும். நுரையீரலுக்கு ஏதாவது பாதிப்பு அப்படின்னா அது வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் பெருங்குடலை பாதிக்கும். அப்போ ஒருத்தங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, இருமல் இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு லார்ஜ் இன்டெஸ்டைனில் அழுக்கு இருக்கா, அதாவது கான்ஸ்டிபேஷன் இருக்கா, மலச்சிக்கல் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் செய்திடணும். மலச்சிக்கல் இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து அடிக்கடி சுடு தண்ணி குடிக்கலாம். சுடு தண்ணி குடிக்கிறது மூலயமாவும், அதுக்கப்புறம் ஃபைபர் ரிச், நார் சத்து மிக்க பொருட்கள் அவங்க சாப்பிட்டுட்டே வரலாம். நார் சத்து மிக்க பொருட்கள்னால் காய்கறி, பழங்கள், இதெல்லாம் வந்து அதிக அளவு அவங்க எடுக்கணும். அவரைக்காய், பீட்ரூட்டு, பீன்ஸு, கேரட்டு, இது போன்ற பொருட்கள்லாம் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. வாழைத்தண்டும் கூட. இது மாதிரி பொருட்களை அவங்க உணவில் சேர்த்துக்கிறது மூலயமா கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்கலாம். அப்போது அவங்களுக்கு வந்து குடலில் இருக்கிற அழுக்குகள் போகிறது மூலயமா நுரையீரலும் நல்லா செயல்பட ஆரம்பிக்கும். இதனால் கான்ஸ்டிபேஷன் வராமல் பார்த்துக்கோங்க. அதுக்காக நல்ல நீரும் உணவு முறை மாற்றமும் மிகவும் அவசியம். அடுத்தது ரெண்டாவது பார்த்திங்கன்னா டெஃபிஷியன்சி. நான் சொன்னேன்ல, வெள்ளை அணுக்கள் உற்பத்தி செய்கிறதுக்கு உடலுக்கு நிறைய நியூட்ரியன்ஸ் தேவைப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் அயன், ஜிங்க்கு, விட்டமின் சி, விட்டமின் ஏ, இது போன்ற நியூட்ரியன்ட் எல்லாமே வெள்ளை அணுக்கள், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி தூண்டுறதுக்கு உண்டான செல்கள் வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு இந்த நியூட்ரியன்ட்லாம் அவசியம். ஸோ இந்த பொருட்கள்லாம் இருக்கிற அதிக அளவு உணவுகளை அவங்க உணவில் அதிகமாக சேர்த்துக்கணும். அப்படி சேர்த்துக்கும் போது அவங்களுடைய இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். வெள்ளை அணுக்கள் உற்பத்தி செய்யப்பட்டு இந்த நோய் கிருமியை அழிக்கிறதுக்கு இந்த நியூட்ரியன்ட்லாம் மிகவும் உறுதுணையாக இருக்கும். சரி, இந்த நியூட்ரியன்ட்லாம் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவு காய்கறி, பழங்கள், ஜிங்க்கு, இது எல்லாமே பச்சை காய்கறிகள், பழங்கள் தான் அதிகமாக இருக்குது. நட்ஸு, சீட்ஸு. நட்ஸுனால் என்னென்னா ஆல்மண்டு, அப்புறம் வந்து பிஸ்தா, இது போன்ற, இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. இதை எடுத்துக்க முடியலனாலும் கொட்டை வகைகள் எல்லாமே எடுத்துக்கலாம். அதில் வந்து ஜிங்க் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரைடு பீன்ஸுனால் வந்து பச்சை காய்கறியில் பீன்ஸ் கொட்டைகள், ட்ரைட் பீன்ஸ் இருக்கும்ல, அதை வந்து உணவில் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஜிங்க் ரொம்ப அதிகம். இது வந்து வெள்ளை அணுக்களை உற்பத்தி செய்கிறதுக்கு மிகவும் அத்தியாவசியமான நியூட்ரியன்ட். இதெல்லாம் இந்த உணவுப் பொருளில் இருக்குது. இதை வந்து அதிக அளவு அவங்க எடுத்துக்கணும். அப்புறம் விட்டமின் சி பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய், இதில் எல்லாமே விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆரஞ்சு போல் காஸ்ட்லியான பொருள் எடுக்க முடியலனாலும் நெல்லிக்காய் வந்து உலகத்திலேயே மிக அதிகமான விட்டமின் சி ஃபுட்டு, அதிகமாக இருக்கிற ஃபுட்டு, அதை எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து விட்டமின் ஏ, நம்ம எல்லாருக்குமே தெரியும். கேரட் வந்து விட்டமின் ஏ அதிகமாக இருக்க பொருள். இந்த பொருட்களை எல்லாமே அவங்க உடலுக்கு தேவையான சத்து பொருட்களையும் கொடுக்கும். அப்புறம் வந்து வெள்ளை அணுக்களையும் அதிகப்படுத்துறதுனால ஒருத்தங்களுக்கு அடிக்கடி சளியோ இருமலோ இருக்கும் போது இந்த பொருட்கள் எல்லாம் அவங்க உணவு பழக்கத்தில் எடுத்துகிட்டே வரணும். அப்போ வெள்ளை அணுக்கள் அதிகமாகி அவங்களுக்கு சளி, இருமல் வராமல் தடுக்கப்படும். சீசனல் சேஞ்சஸ் ஒரு சிலருக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, குளிர்காலம் வரும்போது, இல்லைனா தலைக்கு பச்சை தண்ணி குளித்தேன், அப்போ எனக்கு சளி பிடிக்குது, தலை வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து எனக்கு வந்து குளிர்ந்த காற்று பகுதிக்கு போகும்போதோ, இல்லை குளிர்ந்த காற்று அடிக்கும் போதோ எனக்கு தலை வலிக்குது, அடிக்கடி தும்மல் வருது, சளி பிடிக்குது. அப்புறம் குளிர்பானங்கள், ஃப்ரிட்ஜில் வச்ச குளிர்பானங்கள் குடிக்கும் போது எனக்கு வந்து தும்மல் வருது, இருமல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து நான் வந்து ஊரை விட்டு ஊர் போனேன், அந்த இடத்துல வந்து தண்ணி குடித்தேன், அப்போது வந்து அதில் இருக்கிறது எனக்கு ஏதோ இன்ஃபெக்ட் ஆகிடுச்சு, அதனால் எனக்கு வந்து சளி பிடிச்சி இருமல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது எல்லாமே ஒரு மித்து. அதாவது நம்ம வந்து ஒரு சீசனல் சேஞ்சஸ்க்கு போகும்போது நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்ற பட்சத்தில் அது வந்து அந்த சேஞ்சஸ்க்கு அடாப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம உடலுக்கு நமக்கு எந்த நோயுமோ எதுவுமே வரக்கூடாது. அப்போது நம்ம உடலில் தான் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குதுன்னு அர்த்தம். அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பழங்கள் எல்லாமே எடுக்கணும். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும் போது தான் அதில் கிருமிகள் ஏதாவது தொற்று இருக்கும். அப்போது அதை எடுக்கும் போது தான் அவங்களுக்கு வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷனால் வரும். அதை விட்டுட்டு நம்ம பழம் சாப்பிட்றதுனால வந்துடுது,
இல்லைன்னா தலைக்கு நான் பச்சை தண்ணி ஊற்றினேன் அதனால எனக்கு சளி பிடிச்சிச்சு இருமல் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறது தவறான விஷயம். சில பேர் வந்து சளி பிடிக்குது அப்படின்றதுக்காகவே தலைக்கு குளிக்காமல் இருப்பாங்க. வேறு ஊருக்கு போகும்போது இங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம உடலுக்கு சேஞ்சஸ் அடாப்ட் ஆகிறதுக்கு விடாமல் நாமளே தடுக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாம், பச்சை தண்ணி நம்ம வந்து தலையில் ஊற்றும் போது நமக்கு ஏன் வந்து தும்மல் வருது அப்படின்னா, அந்த ஈரம் படும் போது நமக்கு ஏற்கனவே உள்ள சளி வந்து வெளியேற்றத்துக்கு ட்ரை பண்ணும் நம்ம உடம்பு. நம்ம வந்து தலைக்கு குளிக்கிறதுனால சளி பிடிக்கிறது இல்லை, நம்ம தலைக்கு குளிக்கும் போது உள்ளே இருக்கிற சளி வெளியேறுது. அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரே விஷயம் பண்ணக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, குளிர்பானங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தோ இல்லை வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கும் போதோ எடுத்து சாப்பிடக்கூடாது. அது மட்டும் தவறான விஷயம். ஏன்னா நம்ம ரொம்ப குளிர்ந்த பானங்களையோ அல்லது ரொம்ப சில்லுன்னு இருக்க பொருளில் வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமாக பரப்பக்கூடிய வைரஸோ கிருமியோ இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். ஸோ அதை மட்டும் தவிர்க்கணும். மற்றபடி தலைக்கு குளிக்கிறதையோ அல்லது தண்ணி நான் மாற்றி குடிக்கிறதுனால சளி பிடிக்குது இருமல் வருது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம். சரி, அப்போது இந்த சளி இருமல் வராமல் தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிறந்த குழந்தை ஒரு பால் குடிக்கிற குழந்தையாக இருந்த பட்சத்தில் அவங்க பால் ஊட்டும் அம்மா என்ன பண்ணலாம் அப்படின்னா, சுக்கு தேன் இது ரெண்டையும் கலந்து அவங்க சாப்பிடலாம். இதை இப்படி சாப்பிட்டு அவங்க பால் கொடுக்கும்போது குழந்தைக்கு அடிக்கடி சளி பிடிக்காமல் இருக்கிறது தவிர்க்கப்படும். அடுத்தது, இப்போ 1 வயசு குழந்தையோ அல்லது 2 வயசு குழந்தையோ அப்படி இருந்ததுன்னா, ஒரு சிட்டிகை சுக்கை வந்து 1 சொட்டு தேனில் கலந்து அந்த குழந்தைக்கு நம்ம கொடுத்துட்டே வரலாம். இப்படி கொடுக்கும்பொழுது குழந்தைக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். அதே மாதிரி உடம்புல இருக்க அதிக அளவு கபமானது மலம் வழியாகவே வெளியேறதை நம்ம பார்க்க முடியும். மற்றும் இப்போ வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தை அப்படி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு மைதா, அதிகமான எண்ணெயில் பொரித்த உணவுகள், அதுக்கப்புறம் வந்து கடையில் வாங்கின ஜூஸு, அப்புறம் கலர்டு ஜூஸு இது போன்ற ஐட்டம் எல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கணும். முக்கியமாக மைதாவும் அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச குளிர்பானங்கள் இதை வந்து அறவே நீக்கிடணும். ஏன்னா இது எல்லாமே குழந்தைங்களுக்கு மலச்சிக்கலையும் ஏற்படுத்தும். அப்புறம் கபம், அதாவது சளின்னு சொல்லப்படக்கூடிய கபத்தையும் உடலில் வந்து ரொம்ப அதிகமாக்குறதுனால அந்த குழந்தைக்கு அடிக்கடி சளி பிடிக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைகளுக்கு டெய்லியும் பேக்கரியிலேருந்து ஈவினிங் ஸ்நாக்ஸை வாங்கிட்டு வந்து கொடுக்கறத தவிர்த்துட்டு, ஏதாவது ஒரு பழமோ, கொய்யா பழம், பப்பாளி பழம், ஆரஞ்சு, நெல்லிக்காய் இந்த மாதிரி உணவுகளை வந்து அவங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கும்போது அவங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமையும் தவிர்க்கப்படும். அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய நியூட்ரியன்ஸ் சொன்னல, விட்டமின் ஏ, சி, அப்புறம் வந்து ஜிங்க் இது போன்ற உணவுகள் வந்து பழங்கள் காய்கறிகளில் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இதை அவங்க எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து தேவையான நியூட்ரியண்ட்டும் கிடைக்கும். ஒரு குழந்தைக்கு அடிக்கடி சளி பிடிக்குன்ற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க வந்து மைதாவை அவாய்ட் பண்ணும். வீட்டிலேயே கூட நம்ம வந்து சமைக்கிறதுக்கு மைதா, கடலை மாவு இந்த மாதிரி பொருட்களை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. இதே ஒரு பெரியவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, இருமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து பால், டீ, காஃபி இது போன்ற பொருட்களை அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா பாலும் கூட கபத்தையும் சளியையும் உடலில் அதிகமாக்கக்கூடிய பொருள் தான். அப்போ அவங்க இதை நீக்கிட்டு இஞ்சினால் செய்த சாறு, சுக்கு டீ, இஞ்சி டீ இது போன்ற டீ வந்து அவங்க வந்து தினமும் அவங்க உணவு பழக்கத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா பூண்டு வந்து மிகவும் மிகவும் நம்மளுடைய நேச்சுரல் கில்லர் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது என்னென்னா நம்மளுடைய இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய செல்ஸு. அந்த செல்ஸை உணவில் மிகவும் அதிக அளவு உடலில் மிகவும் அதிக அளவு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பொருள் என்னதுன்னு பார்த்தோம்னா பூண்டு. இந்த பூண்டை என்ன பண்ணலாம் அப்படின்னா, குட்டி குட்டியாக நறுக்கி விழுங்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு பூண்டை குட்டி குட்டியாக நறுக்கி அவங்களால எவ்வளோ முடியுதோ விழுங்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா வெங்காயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தை பிழிஞ்சு நல்லா சாறு எடுத்து 1 ஸ்பூன் வெங்காய சாறு, 1 ஸ்பூன் வந்து தேன் இது ரெண்டையும் கலந்து அவங்க வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு 2 வேளை அவங்க வந்து காலை மாலை இப்படி குடிச்சிட்டே வரும்போது
அவங்களுக்கு சளி தொல்லைங்கிறது நல்லாவே குறையத பார்க்க முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது போல் இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதில் எல்லாமே சல்ஃபர் மிக மிக அதிகம். நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம வெங்காயம் கட் பண்ணும்போது சல்ஃபர் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வந்து வெளியே வருது. அது கண்ணில் படுறதுனால தான் எரியுது அப்படின்னு சொல்கிறோம். சல்ஃபர் வந்து மிக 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 அவசியமான ஒரு நியூட்ரியன்ட் பொருள். எதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சைனஸ் ப்ராப்ளம், சளி தொல்லை, இந்த அடினாய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அடினாய்ட்ஸு, பாலிப்ஸு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாமே சல்ஃபர் அப்படின்ற ஒரு டெஃபிஷியன்சி தான் மிகவும் முக்கிய காரணமாக இருக்குது. இந்த இஞ்சி, பூண்டு, வெங்காய சாறு இதில் எல்லாத்துலேயுமே சல்ஃபர் மிகவும் அதிகமாக இருக்குது. ஸோ பச்சையாக இவங்க இதை தொடர்ந்து எடுத்துகிட்டே வரும்போது ஒரு வாரத்திற்கு உள்ளேயே அவங்களுடைய இந்த சளி தொல்லை எல்லாமே குறையிறத நம்மளால் பார்க்க முடியும். சரி, இன்றைக்கு நான் இந்த பகுதியில் கொடுத்துருக்க தகவல் மிகவும் பயனுள்ள தகவல் நம்புகிறேன். இது போன்ற இன்னொரு மிகவும் பயனுள்ள நேச்சுரல் ஹெல்த் ரெமெடிஸோடு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.